ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்கலாம். நம்ம பிறந்த குழந்தைங்களாம் ரொம்ப சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதை வீட்டிலே எப்படி சரி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் 2 மெத்தட் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்ப்போம். இதுக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு அதை நல்லா காய்ச்சிக்குங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வர அளவுக்கு நல்லா காய்ச்சிக்குங்க. நமக்கு குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கோல்டு இருக்கிறப்ப நமக்கே தெரியும். அதாவது இப்போ லைட்டாக கோல்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் மட்டும் லைட்டாக காய்ச்சிட்டு அதை வெது வெதுப்பாக தான் இருக்கணும், ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் கையில் நீங்கள் தொட்டு பாருங்கள். இதை கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சதுக்கு பிறகு குழந்தைங்களுக்கு இதை நம்ம அப்ளை பண்ணிவிடலாம். வேறு எதுவும் இதில் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக ஆறுனதுக்கு பிறகு குழந்தைங்களோட நெஞ்சு பக்கம் நல்லா இதை அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் சைட்லேயும் திருப்பி போட்டுட்டு முதுகு பக்கமும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு சீக்கிரமாக கோல்டு சரியாகும். மூக்கிலலாம் எண்ணெய் விட்டுறாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம விக்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி குழந்தைங்களோட மூக்குக்கிட்ட ஸ்மெல் பண்ண சொல்லுங்கள். அதுவே போதும். இப்போ நெக்ஸ்ட் மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு 2 பொருளே போதும். வெத்தலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். 2 வெத்தலை எடுத்திருக்கேன். இந்த 2 வெத்தலையில் இருக்க காம்பையை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் 2 சைடுமே தேங்காய் எண்ணெயை வெத்தலை ஃபுல்லாகவே பரவுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்குங்க. இந்த தேங்காய் எண்ணெயை சுத்தமான தேங்காய் எண்ணெயாக எடுத்துக்குங்க. 2 பக்கம் அப்ளை பண்ணதுக்கு பிறகு நம்ம விளக்கு எடுத்துக்கலாம். விளக்கு இல்லைனா அகல் விளக்கு, 2ல் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. அடுப்புலலாம் நீங்கள் எதுவும் டேரெக்டாக காட்ட வேணாம். இந்த காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் வெத்தலையை அந்த நல்ல விளக்கில் அதை ஹீட் பண்ணிக்கணும். இந்த வெத்தலையை சூடு பண்ணும்போது அது வெடிக்கும், லைட்டாக வெடிக்கும். பயப்பட வேணாம். இதை நீங்கள் சூடு பண்ணும்போது அதோட ஸ்மெல் நல்லாவே வரும். இந்த வெத்தலையை ஃபுல்லாகவே இந்த மாதிரி சுற்றிலும் வாட்டினதுக்கு பிறகு நம்ம கை பொறுக்கிற சூடு அளவு தான் இருக்கணும். நீங்கள் தொட்டு பாருங்கள். நீங்கள் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு பிறகு குழந்தையோட நெஞ்சிலையும் முதுகுலையும் 2 பக்கமுமே வைக்கணும். இது மாதிரி பண்ணுறதால குழந்தைங்களோட நெஞ்சு சளி சீக்கிரம் க்யூர் ஆகிடும். இந்த மெத்தட் எப்போ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் அதே மாதிரி ஈவினிங்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி குழந்தைங்களோட நெஞ்சு மேலே போட்டு ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. சேம் அதே மாதிரியே முதுகு பக்கமும் திருப்பிட்டு இந்த மாதிரி போட்டு ஒரு 30 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி பிடிச்சிச்சு அப்படின்னா அவங்க ஃபீட் பண்ண மாட்டாங்க, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நீங்கள் ரொம்ப சளி பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னோட பேபிக்கும் நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பிறந்த குழந்தையிலேருந்து 1 இயர் பேபி வரைக்கும் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோவில் நான் ஒரே ஒரு டிப்ஸ் ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னோட பேபிக்கு நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்க டிப்ஸ் தான். என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஹாட் வாட்டரில் குளிக்க வைக்கும்போது ஒரே தண்ணியாகவே ஊற்றிடுங்க. பச்சை தண்ணியை கலந்துடாதீங்க. பச்சை தண்ணி கலந்துட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். நீங்கள் 2 பானை 3 பானை போட்டாலும் பரவாயில்ல. ஒரே தண்ணியாகவே கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரே தண்ணியாகவே நீங்கள் அவங்களுக்கு உடம்புக்கு குளிக்க வைக்கும் போதும் சரி, இல்லை தலைக்கு குளிக்க வைக்கும் போதும் சரி, ஒரே தண்ணியாகவே நீங்கள் ஊற்றுங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ தட் நான் அப்போ தான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். தேங்க்யூ.